அனைவருக்கும் வணக்கம். தண்ணீரின் கண்ணீர், உலக உயிர்களின் மாதா, உலக உயிர்களின் தாய், எல்லா உயிர்களுக்கும் பாலூட்டிய தாய் பேசுகிறார். தண்ணீரின் கண்ணீர், எல்லாருமே பிள்ளைகளே, எல்லாருமே செல்வங்களே, எல்லாருக்குமாகத்தான் நான் பூமியிலே மழையாக வந்தேன், தூய நீராக விழுந்தேன். அதை நீ என்னவாக வைத்திருக்கிறாய்? ஆலை கழிவுகளை, சாய கழிவுகளை சேர்த்து வைக்கிறாய். நமக்கு ஆற்றில் தண்ணீர் திறக்கும் போது அந்த கழிவு நீரையும் சேர்த்து கலந்து விடுகிறாய். அந்த நீரை ஓடவிட்டு பாசனத்துக்கு பயன்படுத்தினால் அந்த நீர் நஞ்சு. அதில் என்ன விளையும் நஞ்சு? இந்த நீரை எடுத்து குடித்தால் அது நஞ்சு. இந்த நீரை மற்ற உயிரினங்கள், மான், யானை, புலி, சிங்கம், கரடி, குயில், கொக்கு, காகம் எல்லாம் குடிக்கிறது, நஞ்சை குடிக்கிறது. என்ன செய்து வைத்திருக்கிறாய்? இப்படியா உங்களுக்கு தந்தேன்? என் பிள்ளைகளே, என் பெற்றோர்களே, உங்களை நினைத்து நான் கண்ணீர் வடிக்கிறேன். என் மக்களே, பாருங்கள், உன் தாயின் வயிற்றிலே உன்னை பத்திரமாக உன் தாயின் கற்பையிலே தண்ணீர் குடத்திலே நான் உன்னை சுமக்கிறேன். இதமான வெப்பத்திலே உன்னை பத்திரமாக பாதுகாத்து வச்சது நான் தான். பிறக்கும் போது உன் பனிக்குடத்தை உடைத்து நீ பிறந்தாய். உன் தாயின் மார்பிலே முதலாக பசிக்கு பால் குடித்தாய். வெள்ளை நிறத்தில் உன் தாயின் மார்பு வலி பாலாக வந்து பசி தீர்த்தாய். அவள் உண்ட வழியே பாலை தந்தது நான் தான். சோறு உண்டாய். பசிக்க நான் இல்லாமல் ஏதடா உனக்கு உணவு? அரிசி ஏது, பருப்பு ஏது, காய்கறிகள் ஏது, கீரைகள் ஏது, கனிகள் ஏது? நான் இல்லாமல் எதுவும் இல்லை. சோறும் நீரும் உனக்கு கொடுத்து வளர்த்தவள் நான் தான். நீ வளர்ந்து பூ பெய்தினாய், பெரிய மனுஷியானாய். உன்னை நன்னீராட்டி என்று குளிக்க வைத்தவளும் நான் தான். நீ வணங்குற கோவில் குடமுழுக்கு நன்னீராட்டு நான் தான். புனித நீர் தீர்த்தம் நான் தான். உன் பாவத்தை தொலைக்க கங்கை, யமுனை, சரஸ்வதி என்று 3 நதிகளும் கலக்கும் இடத்தில் வந்து குளித்தாய். உன் பாவத்தை போக்கியவளும் நான் தான். மகிழ்ச்சியை சிரித்தாய். கண்ணீரும் நான் தான். துயரத்தை வடிக்க முடியாமல் அழுதாய். கண்ணீராக வந்தவளும் உன் துயரத்தை போக்கியவளும் நான் தான். உன்னை குளிக்க வைத்தவளும் நான் தான். வளர்ந்தாய், வாழ்ந்தாய், இறந்தாய். பிறக்கும் போது உன் பனிக்குடத்தை உடைத்து நீ பிறந்தாய். இறந்த போது உன் மணிக்குடத்தை உடைத்து உன் இறுதி பயணத்தை தொடர்ந்தாய். புதைந்தாய், பூமிக்குள் இறுதியாக புதைந்தாய். உன் சவக்குழியை மூடிய பிறகு மேலே மொழுகியவளும் நான் தான். புதைந்தாய், எரிந்தாய். எண்ணில் தானடா உன்னை கரைந்தாய். எண்ணில் தானடா இறுதியில் கரைந்தாய். தாய்ப்பாலை யாராவது வியாபாரம் செய்வார்களா? என்னை எப்படிடா உங்களுக்கு விற்கலாம் என்று மனசு வந்தது? தாய்ப்பாலும் தண்ணீரும் மலிவாக கிடைப்பதால் மலுவற்று போய்விட்டதா? காலடியில் மிதுபடுவதால் பூமியின் மகத்துவம் தெரியாத மக்கு பிள்ளைகளா நீங்கள்? என் அருமை பிள்ளைகளே, என் அருமை செல்வங்களே, நான் ஒரு நாள் மறந்து வறண்டு இல்லாமல் போனால் உங்கள் நிலைமை என்ன? நிலம் வறண்டு, ஏரி குளம் வறண்டு, மரமட்டை எல்லாம் பட்டுவாடி நீரற்ற நிலமாக சோறும் நீரும் இல்லாமல் எப்படிடா என் பிள்ளைகளை வாழ்வீர்கள்? எப்படி வாழ்வீர்கள்? அதனால் நான் கண்ணீர் வடிக்கிறேன். இது தண்ணீரின் கண்ணீர் அல்ல, உன்னை பெற்று பாலூட்டி வளர்த்த உன் தாயின் கண்ணீர் என்று கண்ணீர் வடிக்கிறாள். உன் தாத்தன், உன் பாட்டன் அருவியிலே, ஆற்றிலே நீரை குடித்தார்கள். உன் அப்பன், உன் பெரியப்பன் ஏரியிலே, கிணற்றிலே குடித்தார்கள். நீங்கள் போத்தலிலே குடிக்கிறீர்கள். வருங்காலத்தில் உங்கள் பிள்ளைகள் எதை குடிப்பார்கள்? என்னை ஏன் வருந்தீர்கள்? நான் இல்லாத வாழ்க்கை இல்லை என்று என்றைக்கு அறிவீர்களோ, அறிவு வருமோ அன்றுதான் என் அருமை தெரிய வரும். ஒவ்வொரு துளியும் உயிர்த்திலி, பல்லுயிர்க்கு பகிர்ந்தலி. ஒவ்வொரு துளியும் உயிர்த்திலி, பல்லுயிர்க்கு பகிர்ந்தலி. நீரின்றி அமையாது உலகை, அதை நினைவில் நிறுத்தி பழகு.